தருவேன் இறைவா உன் இதயத்தில் கண்வு கீடாக இதை நான் தருவேன் இறைவா இதை நான் தருவேன் இறைவா உன் இதயத்தில் அன்பு கீடாக இதை நான் தருவேன் இறைவா உன்னை நான் செய்தேன் இறைவா திரும்ப இறைவா உன்னை நான் செய்வேன் இறைவா பின்னாடி வந்துருமா விழுந்தேன் இறைவா பாவத்தை நீங்கிவிவே அடையா பாவத்தை நீக்கிடவே கல்வாரி மழையில் ஏழை நான் தருவேன் இறைவா உன் இதயத்தின் அன்பு கீடாக இதை நான் தருவேன் இறைவா
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 19 இறைவசனம் 38 முதல் 42 வரை. அரிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு என்பவர் இயேசுவின் சீடர்களுள் ஒருவர். யூதருக்கு அந்தியதால் தம்மை சீடரிலிருந்து வெளிப்படையாக காட்டிக் கொள்ளாதவர். அவர் இயேசுவின் உடலை எடுத்துக் கொண்டு போக பிளாத்துவிடம் அனுமதி கேட்டார். பிளாத்தும் அனுமதி கொடுத்தான். யோசேப்பு வந்து இயேசுவின் சடலத்தை எடுத்துக் கொண்டு போனார். முன்பு ஒருமுறை இரவில் இயேசுவிடம் வந்த நிக்கதேம் என்பவரும் அங்கு வந்து சேர்ந்தார். அவர் வெள்ளை கோலமும் சந்தனத்தோடும் கலந்த ஏறக்குறைய 30 கிலோகிராம் கொண்டு வந்தார். அவர்கள் இயேசுவின் உடலை எடுத்து யூத அடக்குமுறைப்படி நறுமண பொருட்களுடன் துணிகளால் சுற்றி கட்டினார்கள். அவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்த இடத்தில் ஒரு தோட்டம் இருந்தது. அங்கே புதிய கல்லறை ஒன்று இருந்தது. அதில் அதுவரை யாரும் அடக்கம் செய்யப்படவில்லை. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஆயத்த நாளாக இருந்ததாலும் அக்கல்லறை அருகில் இருந்ததாலும் அவர்கள் இயேசுவை அதில் அடக்கம் செய்தார்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவிலே இயேசுவின் வாழ்க்கையில் எல்லாமே புதுமையாக நிகழ்கிறது. அவர் ஒரு கன்னியின் வயிற்றில் கருவானார். அன்னை மரியாளின் உதரத்தில் இயேசுவை தவிர வேறு எவரையும் அவள் காணவில்லை. யாரும் குடியிருக்காத மரியாளின் திருவயிற்றிலே அவர் தருவார். குருத்து ஞாயிறன்று ஒரு கழுதையின் மேல் கவனி வருகிறார். அந்த கழுதை குட்டியின் மேல் யாரும் ஏறியிருக்கவில்லை. அது ஒரு புது கழுதை குட்டி. யாரும் ஏறாத ஒரு கழுதை குட்டி என்று கூறியிருப்போம். அதே போல் அவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை யாரும் வைக்காத ஒரு கல்லறை. நாம் எல்லாம் தரையில் இருக்க கல்லறை கொண்டு உள்ள வைக்கிறோம். யூதர்கள் செவ்வறு வைக்கிற மாதிரி கல்லறை ஒரு கல்லறை குடும்ப கல்லறை மாதிரி வரிசையாக வைப்பாங்க. அந்த மாதிரி பல பேரை கல்லறை வைப்பாங்க. இந்த ஊழியம் தெளிவாக சொல்வது, அந்த கல்லறையில் இதுவரையும் யாரையும் வைப்பதில்லை. இயேசுவின் பிறப்பு ஒரு அதிசயம், இயேசு இறப்பும் ஒரு அதிசயம். இந்த மரணம் நமக்கு சொல்வது என்னன்னா, பாவத்தின் விளைவாக இந்த சாவு வந்துச்சு. நம்ம எல்லாரும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போக போகிறோம். எங்கே போக போகிறோம்? ஒரே சோர்ஸ், ஒரே டெஸ்டினேஷன். எப்படி இந்த உலகத்தில் வந்தோமோ அதே மாதிரி கடவுள்கிட்ட போக போகிறோம். ஆனால் அந்த மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல. ஒரு மரணத்தை இறைவன் மரணம் அடைந்து அந்த மரணத்தை ஜெயித்து இருக்கிறார். எனவே கிறிஸ்தவனுக்கு மரணம் என்பது ஒரு முடிவல்ல, ஒரு முடிவின் ஆரம்பமாகும். அந்த சிந்தனையோடு இந்த திரு நிகழ்வில் பங்கெடுங்கள். இந்த ஒரு நாள் முழுவதும் அன்னை மரியா உயிர்ப்புக்காக காத்திருந்தது போல நாமும் உயிர்ப்பின் மகிழ்வை கொண்டாட செபத்தோடு காத்திருப்போம். இறைவனின் கல்லறைகள் கடக்க முடியாது. விதைகள் விதைக்கப்படுவதில் விதைக்கப்படுகின்றன. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. மனக்குளத்தை மட்டில் உமக்குள்ள அனைக்கலந்த சிநேகத்திற்கு மிகுதியான மனதையும் அசதித்தனமும் நிந்தையுமே கைமாறாக கிடைத்தே. உமது நேச நிலையில் எவ்விடங்களிலும் அனுபவிக்கிற மனதை நிந்தைகளை எல்லாம் சிறப்பு ஆராதனை நிகழ்ச்சியால் பரிந்துள்ள ஆவல் கொண்டு உமது வீட்டுக்கு முன்பாக இதோ சாட்சமாய் விழுந்து கிடைக்கிறோம். அந்த
அவைகளை அருவருத்து எங்களை மன்னிக்கும்படி தாழ்மையாய் உம்மை மன்றாடி நாங்களே கட்டிக்கொண்ட துரோகங்களுக்கும் அல்லாமல் இரட்சணிய பாதையை விட்டு தூரமாய் விலகிப் போக்கு தங்கள் பிடிவாதத்தை அவிசுவாசத்திலிருந்து தங்கள் மீட்பரும் வழிகாட்டியுமாகிய உம்மை பின்பற்ற மாட்டோம் என்பவர்களின் பாவங்களுக்காகவும் ஞானஸ்தான வார்த்தை பாடல்களை மீறி உமது சட்டத்தை எழுபத்தடியை முறையிட்டவர்களின் பாவங்களுக்காகவும் மனதார பரிகார முயற்சி செய்ய தயாராக இருக்கிறோம் என்று உறுதியாய் கூறுகிறோம். உமக்கு விரோதமாக செய்யப்பட்ட அருவருப்புக்குரிய நிந்தை ஒவ்வொன்றுக்கும் பரிகாரம் செய்ய இப்போது தீர்மானித்திருக்கிறோம். மரியாதையற்ற உடையால் நடத்தையாலும் கிறிஸ்துவர் வினயத்துக்கு விரோதமாக கட்டிக்கொண்டு கணக்கற்ற துரோகங்களுக்காகவும் மாசற்றவர்களை மயக்கி வலையிட்ட அசுத்த துர்மாதிரிகளுக்காகவும் ஞான கடற்கரை நாட்களை அடிக்கடி மீறினதற்காகவும் உமக்கும் உமது புனிதர்களுக்கும் விரோதமாக சொன்ன வெட்கமற்ற தோஷங்களுக்காகவும் பரிகாரம் செய்ய தீர்மானித்திருக்கிறோம். உலகத்தில் உமது பிரதிநிதியாக இருந்ததையும் உமது குருக்களுக்கும் செய்யப்படுகிற அவமானங்களுக்காகவும் உமது தேசிய திருவருட்சாதனத்தை மனப்பொருளி அலட்சியத்தாலும் அல்லது மகாபலமான தெய்வ துரோகங்களால் பங்களிக்கப்படுவதற்காகவும் கடைசியில் தேவதை நிறுவி திருச்சபை உரிமைகளையும் போதக அதிகாரத்தையும் எதிர்த்து நிற்கிற மக்களின் பகிரங்க அக்கிரமங்களுக்காகவும் பரிகாரம் செய்திருக்கிறோம். ஓ தேவனாகிய இயேசுவே, அத்தகைய அக்கிரமங்களை எல்லாம் நீங்கள் இரக்கத்தால் சுத்திகரிக்க கூடுமாயிருந்ததாலும் தாவிலை உமது தெய்வ மகிமையிலேயே இந்த ஏழுகளுக்கு எல்லாம் பரிகாரமாக தேவனை சிலுவை உமது நிறுத்தை விடாமல் ஒப்புக் கொடுத்து அழகிலும் நீங்கள் வீடுகளை புதுப்பித்துக் கொண்டு வருகிறவர்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உமது கன்னிதாயும் சகல புனிதர்களும் பூலோகத்தில் இருக்கிற பக்தியுள்ள சகல விசுவாசிகளும் செய்து பரிகார முயற்சிகளோடு ஒன்றித்து அதை ஒப்புக் கொடுக்கிறோம். உமது அனைக்கடல் அன்பை அலட்சியம் செய்வதற்காகவும் கடல் காலத்தில் நாங்களும் பிறரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்காகவும் உமது வரப்பிரசாத உதவியால் எங்களால் இயன்று மட்டும் பரிகாரம் செய்ய மனப்பூர்வமாய் வாங்குகிறோம். இனிமேலாவது நாம் விசுவாசத்தை தளராமல் பரிசுத்த நடத்தியுள்ளவர்களாய் ஜீவித்து சுவிசேஷ கற்பனைகளையும் விசேஷமாய் பிற ஸ்நேக கற்பனையையும் அனுசரித்து வரவும் பிறருக்கு துரோகம் செய்யாதபடி எங்களால் நாம் மட்டும் தடுக்கவும் அனைத்து உண்மை பின்பற்றும்படி எங்களால் இயன்ற அளவு பிரயாசப்படவும் வாங்குகின்றோம். உங்களுடைய இயேசுவே, பரிகாரத்திற்கு எங்கள் மாதிரியாக இருக்கிறது புனித கன்னி மரியம்மாவின் மூலமாய் நாங்கள் செய்யும் பரிகார முயற்சியாக மனப்பூர்வமாக இந்த காணிக்கையை கையேற்றுக் கொள்ள தயவு செய்தது. தேவனின் பிதாவோடும் பரிசுத்த ஆவியாரோடும் எங்கெங்கும் வாழ்ந்து ஆற்றக்கூடிய புனித வீட்டுக்கு நாங்கள் எங்கும் ஒரு நாள் வந்து சேரும்படி எங்களுக்கு கடைசி நிலைமை வரத்தை தந்து எங்கள் கடமையிலும் உமக்கு செலுத்த வேண்டிய ஊழியத்திலும் மரண பணியிலும் நாங்கள் பிரமாணிக்கமாக இருக்கும்படி செய்திருந்த சுவாமி. ஆமென்.
நம்முடைய தஞ்சை மறைமாவட்டத்திலும் குறிப்பாக பணியாற்றிய எல்லா மக்களுக்காகவும் அன்பாகவும், குறிப்பாக அவர்களுடைய மறைவ பணியிலே அவர்கள் செய்த பணிகளிலும் அவருடைய படையிலெல்லாம் இறைவன் தாமே பொறுத்து அவருடைய குற்றங்களுக்கு பாவம் கழுவாய் அணிந்து அவர்களுக்கு நிற்கலை பார்த்து தலைவராக மன்றாடுகின்றோம். நாகப்பட்டினத்தை விசுவாசத்தை வளர்த்து உருவாக்கிய, மறைபோதத்திலே வளர்த்து உருவாக்கிய குருக்கள் வரவத்தார்கள், குறிப்பாக கோவா மாநிலத்தினுடைய குருக்கள் நமக்கு பணியாற்றிருக்கிறார்கள். தொடக்க காலத்திலே ஏசபையாருக்கும் கப்பச்சி சபை திருவக்காருக்கும் மன்றாடுவோம். சிறப்பாக இந்த ஆலயத்திலே பணியாற்றி மதித்த குருக்கள் மற்ற எல்லா திருவக்கார்கள் பல நூறு ஆண்டுகளாக திருவரத்திலே வாழ்ந்து நற்செய்தி அறிவித்து இன்றைக்கு அவர்கள் ஆண்டவர்கள் கீழே பார்வையை மன்றாடுகின்றோம். நம்முடைய குடும்பங்களில் மதித்த சகல ஆன்மாக்களை நினைவு கொள்வோம். ஆகவே இந்த கலரை நாம் கூடிய ஆண்டுடைய பாடல்களை நாம் தியானிக்கின்ற வேளையிலே மரியமையோடு நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு அவர் நம்முடைய குடும்பங்களில் மதித்த சகல ஆன்மாக்களும் உயிர்ப்பின் பேரிலே கலந்து கொள்ளவும் நித்தியலை பார்க்கலாம் விரைவாகவும் என்றாடுகின்றோம். நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக தெரிவிப்போம். எங்களை பராமரித்து நடத்துகின்ற ஆண்டவரை கேளுங்கள், கொடுக்கப்படும், தேடுங்கள், கண்டீர்கள், கத்தங்கள், திறக்கப்படும் ஆண்டவரே, இதை நாங்கள் நம்பிக்கையோடு இந்த சமூகமாக கூடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய மூத்த தாய் அன்னை மரியாதையோடு இணைந்து உடைய உயிர்ப்பின் பேரிடத்தில் நாங்கள் பங்கு பெறுவதற்கு வரை தந்தவை ஆண்டவர் திருமணமாய் மறித்து உயிர்ப்பிற்காக நாங்கள் காத்திருக்கிறீர்கள். ஆண்டவர் இயேசுவையாக மன்றாடுகின்றோம். நிற்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. சொல்ற ஜெபத்தில் எல்லாம் எங்கள் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திருமணம் இயேசு கிறிஸ்து எங்களுக்காக உயிரை தந்த இந்த தினத்திலே நாங்களும் யாகம் உள்ளவர்களாக வாழ எங்களை ஆசீர்வதியும். இயேசுவை போல் எங்களையும் மரணம் ஒரு நாள் அழைக்கும் நேரத்தில் விசுவாசத்தோடு நாங்கள் பதில் பெற தேவையான மன வலிமையை தந்தருளும் நல்ல தந்தையே. ஆமென். எல்லாருடைய தந்தை மகன் தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. இறைவன் எனது மீட்பானா, அவரை எனது ஒளியானா, அவரை கொண்டு நான் வாழ எவரை கண்டும் பயமில்லை. இறைவன் எனது மீட்பானா, வாழ்வில் இறைவன் துணையானா, வாடும் எனக்கு உயிரானா, வாழ்வில் இறைவன் துணையானா, வாடும் எனக்கு உயிரானா. தீயோ என்னை பதைத்தாலும், தீயோ என்னை பதைத்தாலும், தீமையான விட
தேவன் உமது திருமுன்னே நாளும் வாழ அருள்வாயே. நாளும் வாழ அருள்வாயே. இறைவன் எனது மீட்பானார். அவரே எனக்கு ஒளியானார். அவரைக் கொண்டு நான் வாழ எவரைக் கண்டும் பயமில்லை. இறைவன்